ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கலைவாணிஸ் கிச்சன். நம்ம சேனலில் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக ஒரு இன்ஸ்டன்ட் போண்டாவும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு தக்காளி சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த இன்ஸ்டன்ட் போண்டா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் அதே டைமில் உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை வச்சே நம்ம இப்போ இந்த இன்ஸ்டன்ட் போண்டாவை செய்ய போகிறோம். அதே மாதிரி இந்த தக்காளி சட்னியும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இந்த இன்ஸ்டன்ட் போண்டா செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தயிரை ஒரு விஸ்கை வச்சு கட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லேசாக புளிப்பு இருக்கிற தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் போண்டாவோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை இந்த மாதிரி நல்லா பொடியாக துருவி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் சேர்க்காதீங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதில் 1/2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டக்குன்னு இந்த மழை காலத்துலேயோ இல்லை குளிர்காலத்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யணும்னா நம்ம வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ஈஸியாகவும் அதே டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி இது. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு மூடி ஊற வச்சுருங்க. இப்போ இந்த மாவு ஊறுறதுக்குள்ளார நம்ம இதுக்கு வில்லேஜ் ஸ்டைலில் தக்காளி சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு ஜாலி வச்சுக்கோங்க. இந்த சைஸ் 3 நாட்டு தக்காளியும் நல்லா கழுவி தொடச்சி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த 3 தக்காளியையும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளியை நல்லா திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகுற மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 3 பச்சை மிளகாயும் ஒரு சின்ன சைஸ் பூண்டையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாயும் இந்த மாதிரி நல்லா எல்லா இடமும் ரோஸ்ட் ஆகுற மாதிரி திருப்பி திருப்பி விட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதையும் எடுத்து அந்த பிளேட்லேயே வச்சிடலாம். இந்த பூண்டையும் நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த தக்காளிக்கு மேலே இருக்க அந்த பிளாக்காக இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ தக்காளியோட காம்பு பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பச்சை மிளகாயிலையும் மேலே இருக்க அந்த பிளாக் கலரில் இருக்கிற ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த பச்சை மிளகாயிலையும் இருக்க காம்பையும் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பூண்டுலேயும் மேலே இருக்க ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி பச்சை மிளகாய் பூண்டை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இந்த மாதிரி மேஷரோ இல்லை மத்து வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் மசிச்சிங்கனாலே நல்லா மசிஞ்சிரும். நீங்கள் அது மாதிரி தக்காளியை நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும், அப்போ தான் அது நல்லா மசியும். அப்படி இல்லை மசிக்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சியும் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்து இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்மளோட வில்லேஜ் ஸ்டைலில் ரோஸ்டட் தக்காளி சட்னி ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த இன்ஸ்டன்ட் போண்டா கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு இந்த தக்காளி சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். போண்டாக்கு மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா சுட சுட ஒயிட் ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கனாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சட்னியை ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போண்டா மாவும் நல்லா ஊறி ரெடி ஆகிடுச்சு.
இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியான கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் 1 டேபிள் ஸ்பூனோ இல்லை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்தவுடனே இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. இந்த போண்டா எண்ணெயும் ரொம்ப இழுக்காது. கரண்டியை வச்சு மேலே இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிங்கன்னா போண்டா வந்து எல்லா சைடும் நல்லா ஈவனாக வெந்துடும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு ஃப்ரை ஆன உடனே எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்ட பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா போண்டாவையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா போண்டாவும் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ ஒரு போண்டாவை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்குது. இந்த ரோஸ்டட் தக்காளி சட்னி கூட சாப்பிட்றதுக்கு இந்த போண்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இன்ஸ்டன்ட் போண்டாவும் ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் ரோஸ்டட் தக்காளி சட்னியும் ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன்.